ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு ஆசம் கேமர். நம்ம புது சேலஞ்ச் பண்ண போகிறோம். அந்த என்ன சேலஞ்ச் கேட்டிங்கன்னா ஷார்ட் கன் சேலஞ்ச். நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பிளேயிங் வித் நோ ஸ்கின் சேலஞ்ச் வீடியோ. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிடிஎம் மேட்ச் தான் போட்டிருக்கோம். நம்ம m1014 ஷார்ட் கன் எடுத்துக்கலாம், ஏன்னா அதுதான் இப்போ என்கிட்ட இருக்குது. ஓகே, போகலாம் வாங்க. இன்னும் 6 செகண்ட்ஸ் இருக்கும். 4 3 2 1. அது ஒருத்தருக்கான், அடி ஒரு புல்லட் கூட அவன் மேலே படலை. சரி போகலாம் வாங்க. கண்டிப்பாக அவன் இங்கே வருவான், இதை சொல்லலாம். வந்துட்டான், அடிச்சிடலாம். நம்ம தான் ஃபஸ்ட் கில்லு. இதோ இன்னொருத்தன் சாவு. ஓகே, இன்னொருத்தன் இங்கே இருப்பான், வந்துட்டான். ஓ, டீம்மேட்டை அவன் முடிச்சிட்டான். அவனை அப்பா அவன் முடிச்சாச்சு. நம்ம தப்பிச்சிட்டோம். வரும், அதோட டீம்மேட் அவனை சாப்பிடுச்சிட்டான்னு நினைக்கிறேன். இன்னொருத்தங்க ஒருத்தன் வரான். ஷாட்டு கண் வா கீழே படுத்துட்டான். ஓகே, வேற லெவலு, செம்ம. ஓகே, இங்கே வரானா? இல்லை, இன்னும் வரல. அதுவும் அங்கே 3 ஒருத்தனை சாப்பிடுச்சிட்டான். இங்கே இருக்கான். படுத்துக்கிறான் அப்படியே எனிமி. சரி, அவன் கடிச்சான், அவனே போய் சாடிக்கலாம். இங்கே இருப்பான் ஒருத்தன் நினைக்கிறேன். இல்லை, யாருமே இல்லை. இங்கே யாராவது இருப்பானா? இங்கேயும் இல்லை யாருமே. சரி, அதோ ஒருத்தங்க போகிறான். இப்போ மேலே இது வரான் போய் அவனை முடிச்சாச்சு. ரீலோட் பண்ணிக்கலாம். சரி, ரீலோட் பண்ணியாச்சு. அவங்க நம்ம 20க்கு 7 இருக்கோம். நம்ம 20, அவங்க 7ல் இருக்காங்க. அதுக்குள்ளே பேசுறதுக்குள்ளே ஒருத்தன் நம்மள சாப்பிடுச்சிட்டான். என்னத்த சொல்ல. சரி போகலாம் வாங்க. அது டீமேட்டே அவனை சாப்பிடுச்சிருந்தாயா. அங்கே ஒருத்த போனால் காணும் இன்னும். சரி விடுங்க, வாங்க போகலாம். திரும்பி இங்கே இருப்பான் நம்மளும். அது ஒரு என்ன நம்ம கீழெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி, அங்கே ஒருத்த 10 இருந்தான். இது அவ்வளோவா லாங் ரேஞ்ச் இல்லைன்ட்டு நம்ம போய் சுற்றிட்டு போய் ஆடலான்னு போது இன்னொருத்த வந்துட்டான். சரி, அதோ ஒருத்த மேலே இது பிடிச்சிட்டான். ஓகே காய்ஸ், இன்னொருத்தன் இருப்பான் நம்புவோம். இதோ வந்துட்டான், நம்மளை சாவடிச்சிட்டான் அவன். ஓகே, நம்ம திரும்பி ரெஸ்பாண்ட் ஆகிட்டு போயிட்டோம். ஓகே, இங்கே இருப்பான் நம்புவோம். இல்லை, இன்னும் அவன் யாருமே இல்லை இங்கே. இது டீம்மேட் அவனை சாவடிச்சிட்டான். என்னடா சுடுறானே பார்க்கலான்னு போகிறப்போ அடிச்சிட்டான். சரி, அது ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான், அவனை போய் சுட்டுடலாம். எங்கே? அதோ மேலே வரான். சாவு ஏங்கிட்டேவ. சரி, இப்போ நம்ம 8 கில்ஸ் எடுத்திருக்கோம். எவ்வளோ கில்ஸ் எடுக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க. ஓ, எம்சாம் நெக்ஸ்ட் வச்சா நடிச்சிட்டாங்க. நம்மளுக்கு இப்போ தான் நம்ம இதை எடுத்துன்னு இருக்கோம். அவ்வளோ நமக்கு ப்ராக்டிஸ் இல்லை. நம்மளுக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். ஐயோ, நான் கிரேனேடை மறந்துட்டேன்டா. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டை குத்தி என்னையா இவன் ஏன் கிளி வைத்துருக்கான்? சாவு. ஓகே, இன்னும் காணும். நம்ம ஸ்லைட் பண்ணிட்டு போகலாம். ஸ்லைடு இன்னும் எங்கே இருக்கான்? அதோ மேலேருந்து ஜம்ப் பண்ணிட்டு வரான் போய். சாவு ஏங்கிட்டேவ. அதோ வேற லெவலு. நம்மள்தான் லாஸ்ட் கில் எடுத்துருக்கோம். நம்மளுக்கு இல்லை MVP. சே, கஷ்டப்பட்டு இவ்வளோ கில்ஸ் எடுத்தோமே. எவ்வளோ நம்மளுக்கு இல்லை? 11 கில்ஸ். பரவாயில்ல, நம்ம செகண்ட் பிளேஸில் இருக்கோம்.
நைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் என்னால் நல்லா வீடியோஸ் போட முடியும். பாய் காய்ஸ்.